ஹலோ ஆல், இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ பார்க்கலாமா? இது குக்வெல்லோட புல்லட் மிக்ஸி. இந்த மிக்ஸியோட அட்டாச் ஆன மாதிரி ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த மிக்ஸி ஜார்ஸை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருப்பாங்க. ப்ளஸ் என்னென்ன ரெசிபிஸ் வந்து இந்த ஜார்ஸ்லாம் யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிறதையுமே அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டார் யூனிட், 2 ஸ்மால் ஜார் ப்ளஸ் 3 பிக் ஜார்ஸ், 2 சிப்பர் கேப், 3 லிட் வந்து அட்டாச் ஆகிருக்கும். அதில் 1 லிட்டர் பெப்பர்லாம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ப்ளஸ் ஒரு ப்ராத் பிளேடு வந்து இது கூடவே அட்டாச் ஆகிருக்கும். நான் ஃபஸ்ட்டு செய்யலான்னு பார்த்தது பனானா ஜூஸ் தான் வந்து பண்ணலான்னு எடுத்தேன். உங்களுக்கு இதில் மில்க் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் எனக்கு மில்க் வேணான்னு சொல்லிவிட்டு வாட்டர் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி பார்த்தேன். நல்லாவே ஜூஸியாக கிரைண்ட் பண்ணி கொடுத்துருந்துச்சு. ப்ளஸ் இந்த ஜூஸை எங்கேயாவது கேரி பண்ணிவிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூடவே அட்டாச் ஆகிருக்கிற இந்த ஜிப்பர் பாட்டிலை யூஸ் பண்ணி நம்ம கேரி பண்ணிவிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு நான் ட்ரை பண்ணது இந்த பெப்பர் தான். நல்லாவே வந்து ஃபைன் பவுடராக வந்துட்டு கிரைண்ட் பண்ணி கொடுத்துருந்துச்சு. ப்ளஸ் இது கூட அட்டாச் ஆகிருக்கிற அந்த ஸ்ப்ரிங்கிள் கேப்பை யூஸ் பண்ணி நமக்கு எது மேலே வேணுமோ அது மேலே வந்துட்டு நல்லாவே வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அட் லாஸ்ட் அட்டாச் ஆகிருக்கிறது தான் இந்த குக்வெல்லோட ஃப்ராத் பிளேட். இதை யூஸ் பண்ணி மில்க் ஷேக்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கலாம்.